தமிழகம் மற்றும் புதுவையில் அடுத்த 2 நாட்களுக்கு வெப்பச்சலனம் மற்றும் லேசான காற்றழுத்த தாழ்நிலை காரணமாக பெரும்பாலான மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழையும், திருவள்ளூர், காஞ்சிபுரம், கடலூர், ராமநாதபுரம், தூத்துக்குடி, நெல்லை மற்றும் விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேகமூட்டத்துடனும் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழையும் பெய்யக்கூடும். கடந்த 24 மணி நேரத்தில் அதிகபட்ச மழை அளவாக கடலூர் மாவட்டம் புவனகிரியில் 8 சென்டிமீட்டர் மழையும், காஞ்சிபுரம் மாவட்டம் சோழிங்கநல்லூரில் 7 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கை ஏதும் இல்லை. தமிழ்நாடு, புதுச்சேரி மொத்தமாக நமக்கு 31 சென்டிமீட்டர் கிடைக்க வேண்டியது கிடைக்கப்பெற்றது 28 சென்டிமீட்டர். சென்னைக்கு 51 சென்டிமீட்டருக்கு 30 சென்டிமீட்டர் தான் கிடைத்திருக்குது. புதுவை 53க்கு 33, விழுப்புரம் 33க்கு 23 சென்டிமீட்டர், பெரம்பலூர் 32க்கு 21 சென்டிமீட்டர், அரியலூர் 35 சென்டிமீட்டருக்கு 19 சென்டிமீட்டர் கிடைச்சிருக்குது. அதாவது 45 விழுக்காடு குறைவு. அதிக மழை இதுவரை கிடைத்தது பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம், அதுக்கு பார்த்தீங்கன்னா 33 சென்டிமீட்டருக்கு கிடைக்க வேண்டியதுக்கு 44 சென்டிமீட்டர் கிடைத்திருக்குது. கிட்டத்தட்ட 34 விழுக்காடு அதிகம். நெல்லை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா 32 சென்டிமீட்டருக்கு 41 சென்டிமீட்டர் கிடச்சிருக்குது. கிட்டத்தட்ட 29 விழுக்காடு அதிகம். தூத்துக்குடி மாவட்டத்தில் 29 சென்டிமீட்டருக்கு 35 சென்டிமீட்டர் கிடச்சிருக்குது. 23 விழுக்காடு அதிகம். அதாவது அக்டோபர் 1 முதல் இன்று வரை. தாமதம்னா எல்லாம் நமக்கு காற்றழுத்த தாழ்நிலை உருவாகி எல்லாமே அரபிக்கடல் போயிருக்கு. எதுவுமே நம்ம இந்த புல்புல் தவிர வேறு எதுவும் மற்ற இரண்டு இதுவும் அரபிக்கடல் போயிடுச்சு. புல்புல் நமக்கு வரல, அதுவும் வளைந்து மேலே வடக்கு நோக்கி நகர்ந்து போயிடுச்சு. அதனால் நமக்கு மழை இல்லாமல் போயிருக்குது. பட் இன்றைய வரையும் பார்த்திங்கன்னா மொத்த தமிழ்நாடு, புதுவைக்கு பார்த்திங்கன்னா ஓவரால் தமிழ்நாடு அப்படின்னு எடுத்திங்கன்னா நமக்கு 9 விழுக்காடு குறைவாக தான் இருக்குது. இது நார்மல். அதாவது நமக்கு 19 விழுக்காடு குறைவாக இருந்தால் தான் நம்ம டெஃபிஷியன்ட் சொல்லுவோம். 9 விழுக்காடு குறைவாக இருக்கிறதுனால நார்மல். ஆனால் சென்னைக்கு பார்த்திங்கன்னா 51 சென்டிமீட்டருக்கு நமக்கு கிடைச்சது 51 சென்டிமீட்டர் இதுவரையும் கிடைச்சிருக்கணும். இன்றைய தேதி வரை நமக்கு கிடைக்க வேண்டியது 51 சென்டிமீட்டர். அதில் கிடைத்தது 30 சென்டிமீட்டர் தான் கிடைச்சிருக்குது. கிட்டத்தட்ட 41 விழுக்காடு குறைவு. இது டெஃபிஷியன்ட், எக்ஸஸ் டெஃபிஷியன்ட், அதிகப்படியான பற்றாக்குறை. இது மழை இன்னும் இது அடுத்த 2 நாட்களுக்கு மழை இருக்குது. பிறகு ஒரு இடைவெளி விட்டு 28, 29 இந்த தேதிகளில் திரும்ப மழை வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா தென் தமிழகத்துக்கு அது கூட அதிகமான வாய்ப்பு. இந்த வட தமிழகத்துக்கு இன்னும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பார்க்கலாம்.